எல்லாருக்கும் வணக்கம். இது நம்மளுடைய மனநலம் வேண்டுமா சேனல். நான் தங்கசெல்வி, மனநல ஆலோசகர். நீங்கள் இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ஒரு நிமிஷம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மதுவின் துணை இல்லாமல் ஒரு குடிநோயாளி எப்படி வாழ்றது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஒரு குடிப்பழக்கம் இல்லாத ஒரு நபராக கூட இருக்கலாம். இருந்தாலும் இந்த வீடியோவை கொஞ்சம் ஃபுல்லாக பார்க்க ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயன்படலைனாலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ ஏன் இந்த சமுதாயத்தில் உள்ள யாரோ ஒரு நபருக்கோ உதவலாம். வாழ்நாள் ஃபுல்லாக இனிமே நம்ம கொஞ்சம் கூட ஆல்கஹால் எடுத்துக்க கூடாது, மது அருந்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணமே ஒரு குடிநோயாளியை மிகப்பெரிய மன சோர்வுக்குள்ளேயும் வருத்தத்துக்குள்ளேயும் நிம்மதி இல்லாமையும் அவங்கள ஆக்கிரும். மிகப்பெரிய பயத்தில் அவங்க இருப்பாங்க. ஏன்னா இந்த குடிநோயாளிகள் இதுக்கு முன்னாடி எந்த ஒரு பிரச்சனைனாலும் மதுவோட துணையை தான் நாடி இருப்பாங்க. அவங்க தனிமையில இருந்தாலும் உற்ற நண்பனா இருந்தது யாருதானா ஆல்கஹாலா தான் இருந்திருக்கும். அப்படி சோகமா இருந்தப்போ சந்தோஷத்தை தந்ததும், தனிமையில இருந்தப்போ உற்ற நண்பனா இருந்ததும் ஆல்கஹால் தான் அப்படிங்கிற ஆழமான எண்ணம் அவங்களுக்குள்ள வளர்ந்துருக்கும். இந்த எண்ணம் அவங்களுக்குள்ள இருக்கிறதுனால நம்ம எப்படி ஆல்கஹாலை விட்டு பிரிஞ்சு இருப்போம், நம்மளால ஆல்கஹால் இல்லாம சந்தோஷமா நிம்மதியா அமைதியா இருக்க முடியுமா அப்படிங்கிற எண்ணத்திலையும் பயத்திலையும் தான் இவங்க இருப்பாங்க. அதாவது தன்னுடைய துக்கத்திலையும் சந்தோஷத்திலையும் கூடவே இருந்த ஆல்கஹாலை கிட்டத்தட்ட ஒரு ஃப்ரெண்டா நினைக்கிறதுனால தன்னுடைய நண்பன் இறந்தா அவங்க எப்படி வருத்தப்படுவாங்களோ அப்படிதான் இந்த குடிநோயாளிகளும் இருப்பாங்க. இப்படி இருக்கிற குடிநோயாளிகள் குடிய விடுறது கஷ்டமா ஈஸியான்னு கேட்டா கண்டிப்பா கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனாலும் இந்த குடிநோயாளிகள் நினைச்சாங்க அப்படின்னா இந்த குடியை விட்டுட்டு இவங்களால நல்ல வாழ்க்கைய, அர்த்தமுள்ள வாழ்க்கைய வாழ முடியும். பாலன்னு ஒரு பையன் இருக்கான். அந்த பையனுடைய அப்பா 10வது வயசுல இறந்து போயிடுறாங்க. ஸோ இந்த பையனுக்கு ரொம்ப கவலை, ரொம்ப அழுதுட்டே இருக்கான். இவனோட அம்மாவை பார்க்குறான். இவனோட அம்மாவோட மனநிலையை இவனால புரிஞ்சிக்கவே முடியல. அம்மா கோபத்தில் இருக்காங்களா, சோகத்தில் இருக்காங்களா, வருத்தத்தில் இருக்காங்களா, இல்லை எரிச்சலில் இருக்காங்களா, இல்லை விரக்தி மனநிலையில் இருக்காங்களா, ஏமாற்றத்தில் இருக்காங்களா என்னன்னே இவனால புரிஞ்சிக்க முடியல. கடவுளை பற்றி என்ன நினைக்கிறாங்க, நம்மளோட அப்பாவோட இறப்பை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பல ஆங்கிளில் இந்த பையன் என்ன பண்ணுறான்னா யோசிச்சுட்டே இருக்கான். இவன் வீட்டுக்கு நிறைய பேர் இவங்களோட அப்பாவோட இறப்பை விசாரிக்கிறதுக்காக வராங்க. வீட்டுக்கு துக்கம் விசாரிக்க வர்றவங்க எல்லார்கிட்டையுமே இந்த அம்மா தேம்பி தேம்பி அழுறத பார்க்குறான். ஸோ எல்லார்கிட்டையுமே இவங்க அழுதாலும் எல்லார்கிட்டையுமே சொன்னாலும் திரும்ப திரும்ப புதுசாக வரவங்க கிட்டையும் சொல்லிட்டே தான் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த விஷயம் சொல்லி சொல்லி அழுக்கலை. அவங்களால அவங்களுடைய கணவர் இறந்ததை ஏற்றுக்கொள்ள முடியல. வீட்டுக்கு வர எல்லாருக்குமே அவருடைய இறப்பினுடைய காரணம் தெரிஞ்சாலுமே வரக்கூடிய எல்லாருமே திரும்ப திரும்ப என்ன பிரச்சனை, என்ன ஆச்சு, ஏன் இறந்தான், இவ்வளோ சின்ன வயசுல ஏன் இறந்தான், இவனுக்கெல்லாம் சாகிற வயசே கிடையாதே, இந்த மாதிரிப்பட்ட கேள்விகளை திரும்ப திரும்ப கேட்டு இவனோட அம்மாவை திரும்ப திரும்ப அழ வைக்கிறத இவன் பார்த்துட்டு இருந்தான். ஆனால் இவங்க அம்மா எவ்வளவுதான் அழுதாலும் திரும்ப திரும்ப கேட்குறவங்களுக்கெல்லாம் பதில்கள் சொல்றதையும் இவன் பார்த்துட்டு இருந்தான். அழுதுட்டே இருக்கிறதையும் பார்த்துட்டு இருக்கான். இப்படி வரதுல சில பெண்கள், அதாவது இளம் வயதுல கணவனை இழந்த சில பெண்கள் இந்த பையனோட அம்மாவுக்கு அறிவுரைகள் சொல்றாங்க. அதாவது தொடக்கத்துல உங்களால இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, ஆனா நாள் ஆக ஆக உங்களோட கணவர் இறந்துட்டாரு, இனிமே வரப்போறது இல்லைன்னு ஏற்றுக்கொள்வீங்க. அப்படி ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்க லைஃப் மாறிடும். அதுக்கப்புறம் நீங்க உங்களோட டெய்லி ரொட்டீனை எப்பவும் போல என்ன பண்ணுவீங்க, பார்ப்பீங்க. பசங்களை நீங்களே நினைச்சாலும் பார்த்துக்க முடியும், நல்லா வளர்த்து கொண்டு வர முடியும். இந்த மாதிரிப்பட்ட ஆறுதலான வார்த்தைகளையும் பேசுறாங்க, அறிவுரைகளையும் கொடுக்குறாங்க. அவங்களோட மனசை தேத்தி விடுறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா என்னதான் தேத்தினாலும் அந்த அம்மாவோட முகம் வாடிதான் இருக்கு. இதெல்லாம் இந்த பாலன் அப்படிங்கிற பையன் என்ன பண்றானா பார்த்துட்டே இருக்கான். இப்படியே அழுதல், புலம்பல், கதறல், இதோடையே நாட்கள் என்ன ஆகுதுன்னா நகருது. இந்த நாட்கள்லையும் இடையிடையே மக்கள் என்ன பண்றாங்கன்னா, எப்படி ஒரு கணவன் இல்லாம தனியா வாழ்றது, எப்படி ஒரு ஆண் இல்லாம வீட்டில் தைரியமா இருக்கிறது, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அந்த பெண்ணுக்கு கற்றுத்தரதுக்காக வராங்க. ஒரு 10 நாளுக்கு அப்புறம் இந்த பாலன் தன்னுடைய அம்மா கிட்ட ஒரு நல்ல மாற்றத்தை உணர்றான். அவங்க அம்மாவோட மனநிலையில நல்ல மாற்றம் வந்திருக்கு. அதாவது கணவன் இறந்துட்டாரு அப்படிங்கிற உணர்தல் என்ன ஆயிடுச்சு, வந்துடுச்சு. இனிமே கணவன் வரப்போறது கிடையாது அப்படிங்கிற புரிதலும் வந்துடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் அவங்களோட அம்மாவோட நடவடிக்கைகளில் இந்த பையன் என்ன பண்ணுறான்னா மாற்றங்களை பார்க்குறான். இப்போ இந்த அம்மா என்ன உணர்றாங்க அப்படின்னா ரியாலிட்டியை உணர்றாங்க. அதாவது இனிமே கணவர் வரப்போகிறது கிடையாது, என்னுடைய குடும்பத்தை நான் தான் பார்த்துக்கணும், என்னுடைய குழந்தைகளை நான் தான் பார்த்துக்கணும், நல்ல முறையில் வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவங்களுக்குள்ள வருது. இனிமே கணவர் வரமாட்டாருங்கிறதும் இவங்களுக்கு நல்லா புரியுது. என்னதான் அழுதாலும் கணவர் வரமாட்டாரு, அதனால நம்மளே நம்ம குழந்தைங்களை வளர்க்க தொடங்கணும், நம்மளே கொஞ்சம் கஷ்டப்பட்டு என்ன பண்ணணும், வேலை பார்த்து குழந்தைங்களை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை வருது. ஸோ தன் மேல நம்பிக்கை வருது. நம்மளால தனியாக
தனியாக வாழ முடியும், தனியாக குழந்தைங்களை பார்த்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வருது. இப்படியே போகும்போது என்ன ஆகுதுன்னா 16வது நாள் காரியம் வருது. ஸோ இந்த 16வது நாளில் இவங்க புது துணிகள் எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. ஸோ அதாவது அம்மா குழந்தைங்களுக்கும் அவங்களுக்கும் புது துணிகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா எடுத்து வைக்கிறாங்க. வீட்டில் நல்ல உணவுப் பொருட்கள்லாம் சமைச்சிருக்காங்க, தின்பண்டங்கள் எல்லாம் செஞ்சுருக்காங்க. இதை பார்த்த உடனே பாலனுக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது. இவ்வளோ நாள் இப்படி இருந்தாங்க, திடீர்னு ஏன் இப்படி இருக்காங்க, எதுக்காக இப்போ நம்ம புது உடைய உடுத்தணும், எதுக்காக இந்த தின்பண்டங்கள் எல்லாம் நம்ம சாப்பிடணும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ பாலனுடைய பாட்டி சொல்கிறாங்க, ஸோ எப்போவுமே நம்ம இப்படியே என்ன பண்ணிட்டு இருக்க முடியாது, அழுதுட்டு இருக்க முடியாது. அவன் இறந்துட்டான், இனிமேல் என்ன பண்ண மாட்டான், வரமாட்டான். அந்த ரியாலிட்டி, அதாவது உண்மைத்தன்மையை உணர்ந்துட்டு நம்ம நம்மளுடைய அடுத்த புது வாழ்க்கையை என்ன பண்ணணும், வாழ ஆரம்பிக்கணும். ஸோ வாழ்கிறதுக்காக தான் நம்ம இந்த உலகத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கோம், இருக்கிறோம். ஸோ இது ஒரு இழப்பு தான், இருந்தாலும் நம்ம என்ன பண்ண முடியும், இதையும் தாண்டி வாழ முடியும். ஸோ இதையும் தாண்டி நம்ம முன்னேறணும். உங்களோட முன்னேற்றத்துக்காக என்ன பண்ணணும், நம்ம இந்த மாதிரி புது வாழ்க்கையை தொடங்கி தான் ஆகணும் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க அந்த பாட்டி பாலனுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ அந்த பாட்டி அந்த பாலனுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த புது துணி உடுத்துறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. ஸோ உங்கள் அப்பான்னு கிடையாது, உலகத்தில் இருக்க எந்த ஒரு மனிதர் இருந்தாலுமே அந்த மனிதர் இறந்த கொஞ்ச நாட்களுக்கு தான் அந்த வருத்தம் முழுசாக நம்மளுக்குள்ளே இருக்கும். அதுக்கப்புறம் வருத்தம் இருக்காதுன்னு கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆயிரும், நம்மளை விட்டு அந்த வருத்தமும் அவங்களுடைய நினைவுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட மனசை விட்டு என்ன ஆயிரும்னா போயிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம நம்மளுடைய புது வாழ்க்கையை தான் என்ன பண்ணணும், வாழணும். அதையும் அர்த்தமுள்ளதாக வாழணும். ஸோ அதில் தான் நம்ம வாழ்க்கை என்னது அடங்கி இருக்கு. இழந்ததையே நினச்சி நம்ம கவலைப்பட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை சோகமான வருத்தமான ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும். நம்ம வாழ்க்கையில் பெரிய செயல்கள் எதுவுமே செய்ய முடியாது, வாழ்க்கையும் அர்த்தமுள்ளதாக இருக்காது அப்படின்னு இந்த பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னா சொல்கிறாங்க. இந்த கதையில் வரக்கூடிய பாலனுடைய அம்மா போல தான் ஒவ்வொரு குடிநோயாளிகளும் மது அப்படிங்கிற ஒரு விஷயம், ஆல்கஹால் அப்படிங்கிற ஒன்று தன்னுடைய வாழ்க்கையை விட்டு போகுது அப்படின்னு சொல்லும்போது அதை அவங்களால தாங்கிக்க முடியாது. இது ஒரு நோய், இதுக்கு நம்ம அடிமையாயிட்டு இருக்கோம், இதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கும் போதே அவங்களுக்கு அதை தாங்கிக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு அதில் அடிமையாகி இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் இல்லை ஒரு அம்மா அப்பா நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்று நம்மளை விட்டு போகும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி என்ன ஆகும், குடிநோயாளிகளுக்கு ஃபீல் ஆகும். அதாவது இனிமே இதை நான் எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லும்போது அவங்களால அதை தாங்கிக்க முடியாது. இப்போ குடிப்பழக்கம் உள்ள நபராக இருந்தால் நீங்கள் எப்போவாது எடுத்துக்கோங்க, எப்போவாது விட்டுருங்க, உங்களுக்கு தோணும் போது எடுத்துக்கோங்க, அளவாக எடுத்துக்கோங்கன்னு என்ன பண்ணலாம், நம்ம கைட் பண்ணலாம். ஆனால் குடிநோயாளியாக இருக்கிறதுனால இவங்க அந்த ஆல்கஹாலை விடணும்னா ஒரேடியாக விடுறதை தவிர வேற வழி கிடையாது. அப்போது இவங்களுக்குள்ள என்ன ஆகும்னா, நான் ஒரேடியாக விடுறேன், திரும்ப இதை நான் எடுக்கவே முடியாது, எடுத்தால் பழையபடி நான் ஆயிடுவேன், என்னடா இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஸோ கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சு கூட என்னால் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாதா, நான் மொத்தமாக விட்டே தான் ஆகணுமா? ஏன்னா மொத்தமாக விட்டால் மட்டும்தான் இந்த குடிநோயாளிகளை பொறுத்த வரைக்கும் இவங்களால என்ன பண்ண முடியும், அப்படியே ஒரு நல்ல வாழ்க்கையை அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ முடியும். ஆனால் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு விடுறதுங்கிறது இவங்களுக்கு நடக்காத விஷயம். விட்டால் மொத்தமாக என்ன பண்ணணும், விடணும். அப்போ தான் அந்த நோய் என்ன ஆகும், சரியாகும், கட்டுப்பாட்டில் இருக்கும். இந்த ஒரு காரணத்தினால தான் இனிமேல் நம்ம சுத்தமாக இதை எடுக்கவே முடியாது அப்படின்னு நினைக்கும் போதே குடிநோயாளிகளுக்கு மிகுந்த வருத்தம் என்ன ஆகும்னா எழும். ஸோ இது இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது அப்படின்னு இருக்கிறவங்க அது நம்மளை விட்டு போக போகுது, அதை நம்ம விட்டு தான் ஆகணும், நம்ம நல்ல ஒரு அர்த்தமான வாழ்க்கையை வாழணும்னா அதை நம்ம விட்டு தான் ஆகணும்னு அவங்களுக்கு தோணும் போதே அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அவங்களால அவ்வளோ ஈஸியாக ஏற்றுக்க முடியாது. ஆனால் குடிநோயாளிகளுக்கு நம்ம இந்த ரியாலிட்டியை சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா, அதாவது நமக்கு நெருக்கமான ஒரு அம்மாவோ அப்பாவோ கணவனோ மனைவியோ ரொம்ப வேண்டிய சொந்தம் இருந்தால் கூட நம்மளால் பழைய நிலைமைக்கு இருக்க முடியும், நம்மளால் அடுத்த நம்மளுடைய வாழ்க்கையை தனியாக வாழ முடியும். அப்படி இருக்கிற போது இந்த ஆல்கஹாலையும் நம்மளால் என்ன பண்ண முடியும், விட முடியும்னு நம்ம சொல்லி கொடுக்கணும். அதாவது அவங்க அந்த 10 நாளில் என்ன பண்ணாங்க, வருத்தத்துலேருந்து கொஞ்சம் என்ன பண்ணாங்க, வெளியே வந்தாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க. இனிமே இது நம்மளோட வாழ்க்கையில் இருக்க போகிறதில்லை, இந்த கணவர் இருக்க போகிறதில்லைன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. இனிமே நம்ம நினச்சாலும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, திரும்ப வரமாட்டாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இது போல தான் குடிநோயாளிகளும் இனிமே நம்ம நினச்சாலும் இதை நம்ம என்ன பண்ணக்கூடாது, எடுக்க கூடாது. கிட்டத்தட்ட அந்த ஆல்கஹால் இறந்து போயிடுச்சு, மது நம்ம வாழ்க்கையை விட்டு போயிடுச்சுன்னே என்ன பண்ணிடணும், நினச்சிடணும். அப்போ மட்டும்தான் அவங்களால அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ முடியும். இந்த பொண்ணுக்கு கொஞ்ச நாள் கஷ்டமாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் அந்த மனசு மாறிடுச்சு இல்லையா? அதுபோல் குடிநோயாளிகளும் கொஞ்ச நாள் அப்படியே இருந்துட்டாங்கன்னா போக போக காலப்போக்கில் அவங்களுக்கு அந்த ஆல்கஹால் என்னது தேவையில்லாத ஒன்றாவே ஆயிரும். இந்த கதையில் அந்த பாலனோட அம்மா கிட்ட அவங்க அப்பா இறந்த உடனே
கொஞ்சம் பேர் வந்து பேசுகிறாங்க இல்லையா, ஸோ நீ உனக்கு வந்து என்னது கொஞ்ச நாளைக்கு இப்படி இருக்கும், இதுதான் ரியாலிட்டி, இனிமேல் அவர் திரும்பி வர போகிறதில்ல, அதனால நீ இப்படி வாழ பழகணும், உன்னுடைய குழந்தைகள் எல்லாம் வளர்க்கணும்னு நிறைய பேர் அதை பற்றி பேசினாங்க இல்லையா. ஸோ இவங்க எல்லாருமே அந்த பொண்ணுக்கு உதவி பண்ணவங்க. இது போல தான் இந்த குடிநோயாளிகளுக்கும் அவங்க குடியை விட்ட புதுசில் நிறைய விஷயங்கள் அந்த குடியை பற்றி பேசி தெரிஞ்சுக்கணும். அதனால ஏற்பட்ட பாதிப்புகள், இழப்புகள், அது இல்லாமல் ஒரு வாழ்க்கையை வாழும்போது நம்மளுக்கு அதில் கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், இந்த மாதிரி திரும்ப திரும்ப அந்த குடியை விடுற தொடக்கத்தில் அதிகமாக பேசி பேசி மட்டுமே தான் இதை என்ன பண்ண முடியும்னா நம்ம அது வேணாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவங்கள கொண்டு வர முடியும். சில குடிநோயாளிகள் சைக்காட்ரிஸ்ட் கிட்டேயும் சைக்காலஜிஸ்ட் கிட்டேயும் வேற சில ஜென்ரல் டாக்டர்ஸ் கிட்டேயும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்களே குடியை மறக்கணும்னு தானே சொல்கிறீங்க, ஆனால் ஏன் திரும்ப திரும்ப இந்த கிளாஸஸ்லையும் கவுன்சிலிங்லையும் திரும்ப திரும்ப எங்களுக்கு குடியை பற்றியே நீங்கள் பேசுகிறீங்க, அதை நாங்கள் மறக்கணும்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க, ஏன் திரும்ப திரும்ப பேசுகிறீங்கன்னு கேட்குற கேள்வி இருக்குது. ஸோ இதுக்கான பதில் என்ன அப்படின்னா, நம்ம அதை பற்றி பேசி அதோட பாதிப்பை உணர்ந்து அதனால ஏற்பட்ட பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து மாறினாதான் மாற முடியுமே தவிர ஒரே நாளில் விட்டுட்டேன் அப்படின்னா அது வந்து நடக்காத விஷயம். சில குடிநோயாளிகள்லாம் சொல்லுவாங்க, நாளையோடி நான் விட்டுருவேன், நாளையோடி விட்டுருவேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது பல நாளை கடந்திருக்கும். ஆனால் அந்த நாளை அப்படிங்கிற வார்த்தை தான் அவங்க வாயில் வந்துட்டு இருக்குமே தவிர அவங்களால விட முடியாது. ஆனால் அவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டோ இல்லை கவுன்சிலிங்கோ ரொட்டீனில் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா அவங்க அதை பேசி பேசியே அதை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்குவாங்க. அவங்களுக்கு அதனால் ஏற்பட்ட பாதிப்புகளையுமே உணர்றதுக்கு அந்த பேசுதல், அந்த குடியை பற்றியே திரும்ப திரும்ப பேசுதல் அப்படிங்கிறது அவங்களுக்கு துணை புரியும். தொடக்கத்தில் அவங்களுக்கு குடியினால் ஏற்பட்ட பாதிப்புகளை ஒத்துக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஒன்ஸ் ரியலைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களோட ரெக்கவரி லைஃப் கன்ஃபார்ம். அவங்களால ஒரு குடியில்லாத அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ முடியும். குடிநோயாளியாக இருந்து குடிநோயிலிருந்து மாறி ஒரு நல்ல அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பல குடிநோயாளிகளோட வாழ்க்கையை இவங்களுக்கு எடுத்துக்காட்டாக சொல்கிறது, குடியேற்ற அர்த்தமுள்ள வாழ்க்கையோட அவசியத்தை இவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் மூலம் இவங்க வாழ்க்கையில் நம்பிக்கையை ஏற்படுத்த முடியும். எப்படி அந்த கணவனை இழந்த பெண்ணுக்கு நிறைய பேர் இந்த மாதிரிப்பட்ட அறிவுரைகள் சொல்லி இந்த மாதிரிப்பட்ட தோழமையை அவங்களுக்கு கொடுத்து நாங்களும் இருக்கோம், நாங்களும் இப்படி தான், ஆனால் பாதிக்கப்பட்டோம், இன்னைக்கு நல்லா இருக்கோம், இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை சொல்லி அவங்கள என்ன பண்ணாங்க, மாற்றினாங்களோ, அதுபோல் இவங்களுக்கு நிறைய குடிநோயாளிகளோட அனுபவங்களும் தேவை, அதுபோக சிகிச்சையும் தேவை. அப்படின்னா இவங்களோட குடிநோயிலேருந்து வெளியே வந்து ஒரு அர்த்தமான வாழ்க்கையை வாழ கண்டிப்பாக முடியும். நம்மளால் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணவும் முடியும். ஸோ அவங்க நினச்சாங்கன்னா அவங்கள மாற்றிக்கவும் முடியும். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய மனநலம் வேண்டுமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.